Hello everyone, welcome to our channel Cook with Anuvarthi. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது நம்மளுடைய பாரம்பரிய மூலிகையான தூதுவளை கீரை. இன்னும் சொல்லப்போனால் இதை மூலிகைகளின் ராணின்னு கூட சொல்லுவாங்க. அந்த அளவு இதில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. சளி இரும்பலுக்கெல்லாம் இது ஒரு நல்ல மெடிசன். நமக்கு சளி பிடிச்சி இரும்பல் வந்தால் உடனே மாத்திரை போடுறதுக்கு பதில் இந்த தூதுவளையில் துவையல் இல்லை ரசம் இல்லைன்னா சூப்பு வச்சு நம்ம குடித்தோன்னா அந்த சளி உடனே க்யூர் ஆகிடும். இந்த கீரைக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் பவரை இது இம்ப்ரூவ் பண்ணும். அதாவது நம்மளுடைய கவனிக்கும் திறனை இது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட போன்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங் ஆகும். இது எல்லாமே நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. அதனால் இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக உணவோடு சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இதுதான் தூதுவளை இலை. இப்போ நம்ம துவையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் முள் நிறையா இருக்கும். ஆனாலும் ஒரு சிசர் வச்சு நம்ம பொறுமையாக கட் பண்ணி எடுத்துடணும். ஒரு பேன் எடுத்து நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த தூதுவளையை நம்ம நெய்யில் தான் வதக்கணும். ஏன்னா அது நம்ம உடம்பை ஹீட் ஆகும். அதனால நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். 1 சிட்டிகை பெருங்காயம். இது கொஞ்சம் நல்லா வறுபட்டோன்னு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம தூதுவளை கீரையை போட்டுடலாம். இதை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு உப்பு. கீரையோட கலர் இவ்வளோ டார்க்காக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். இப்போ நான் வதக்கின பொருள் எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட நம்ம துருவின தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதோ பாருங்கள், நம்மளுடைய துவையல் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். சூடான சாதத்தில் நெய் ஊற்றி இந்த துவையல் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கு சளி பிடிச்சிருக்க டைமில் இதை செஞ்சு சாப்பிட்டா நமக்கு க்யூர் ஆகிடும். வீக்லி 2 days இந்த தூதுவளையை நம்ம சமையலில் நம்ம ஆட் பண்ணிட்டா நமக்கு சளியே பிடிக்காது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.